ஹாப்பி ஹாப்பி சபத் சர்ச். இன்றைக்கி நம்ம நேச்சர் டாக்கில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு மைக்ரோ ஆர்கனிசம்னு சொல்லலாம், இன்னும் ஒரு அனிமல்னாலும் சொல்லலாம். அதாவது அது வந்து வாட்டர் பேரன்பாங்க. அதாவது சயின்டிஃபிக்காக அதோட பேர் என்னதுன்னா டார்டிகிரேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டார்டிகிரேட்ஸை பற்றி ஏன் நான் எடுக்கிறேன்னா, இது வந்து ரொம்ப தனித்துவமானது. ஏன்னா இது எந்த கண்டிஷனில் வேணாலும் அதால் வாழ முடியும். ஸோ இப்போ வந்து நீங்கள் ரொம்ப கோல்டான நேரத்தில், இப்போ அண்டார்டிக்காவில் தான் இதை வச்சோன்னா அது இது ஃப்ரீஸ் ஆகி செத்துருன்னு சொல்லுவீங்க. ஆனால் இல்லை, அது வந்து அங்கேயும் வாழும். நெக்ஸ்ட் இப்போ வந்து ஒரு பாய்லிங் பாயிண்ட் என்னது 100 செல்சியஸ். 100 செல்சியஸில் இப்போ எந்த நிறைய அனிமல் கூட செத்துரும் அந்த 100 செல்சியஸ் டிகிரியில் இருக்கும் போல். அண்ட் அதுக்கும் மேலே இருக்கும் போல் எல்லா அனிமலும் செத்துரும். ஸோ அந்த மாதிரி செல்சியஸ்லேயும், அதாவது 150 செல்சியஸ்லேயும் இந்த மைக்ரோ ஆர்கனிசம் அந்த டார்டிகிரேடால் உயிரோட இருக்க முடியும். நெக்ஸ்ட்டு ரேடியேஷன், கதிர்வீச்சு வந்து ஒரு குறிப்பிட்ட கதிர்வீச்சு வந்து நம்மளையும் கொலை பண்ணும். ஸோ இந்த மாதிரி கதிர்வீச்சையே நம்ம வந்து எக்ஸ்ரேஸ் யூஸ் பண்ணி அந்த கேன்சர் செல்ஸையும் அழிக்கிறாங்க. ஏன்னா இந்த கதிர்வீச்சு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுத்தோன்னா நம்ம டிஎன்ஏ வந்து பிரேக் பண்ணும். அந்த டிஎன்ஏ வச்சு அதே மாதிரி பிரேக் பண்ணுற போல் கேன்சர் செல்ஸையும் இந்த மாதிரி பிரேக் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி கேன்சர் செல்ஸை பிரேக் பண்ணும் போல் நல்ல செல்ஸ், அதாவது நார்மல் செல்ஸையும் பிரேக் பண்ணிவிடும். ஆனால் இந்த மாதிரி செல்ஸ் வந்து ஸோ இந்த மாதிரி கதிர்வீச்சே நம்ம டார்டிகிரேட்ஸ் கொடுத்தோன்னா அதோட டிஎன்ஏவும் கொஞ்சம் பிரேக் ஆகி அதுவும் சாகும்னு நினச்சிங்கன்னா இல்லை. நம்ம ஹியூமன்ஸ்க்கு டேஞ்சரஸான கதிர்வீச்சே 1400 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் தான் அதுக்கே கொஞ்சமாச்சும் எஃபெக்ட் வரும். அதாவது டார்டிகிரேட்ஸ் வந்து கொஞ்சமாச்சும் எஃபெக்ட் வரும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் எப்படி அது வந்து இப்படி தான் பொறுக்குதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது வந்து 2 ஸ்டேஜுக்குள்ளே போகும். ஒன்று வந்து கிரிப்டோபயோசிஸ் அண்ட் கிரிப்டோபயோசிஸ்லேருந்து டன் ஸ்டேஜுக்குள்ளே போகும். இதுதான் டன் ஸ்டேஜ். இதுதான் இந்த மாதிரி டன் ஸ்டேஜுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அது வந்து காலை சுருக்கி ஒரு மாதிரி உருண்டையாக மாறும். டன் ஸ்டேஜுக்குள்ளே போகிறதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஒரு மாதிரி சுருங்க ஆரம்பிச்சிடும். எப்படி தான் அது ஒரு பாடியில் இருக்க தண்ணி வந்து 97% வரைக்கும் வெளியே அனுப்பி விட்டுரும் அது வாழ்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் அது வாழ முடியாது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வாழ்கிறதுக்கு என்ன செய்யும்னா, அதோட டிஎன்ஏ நெக்ஸ்ட் வேறு செல்ஸுக்கு தான் தண்ணி தேவைப்படுற தண்ணி வேணும்ல. ஸோ அந்த மாதிரி செல்ஸுக்கு மட்டும் டிஎஸ்யூபி, அதாவது கேபிட்டல் டி சப்புன்றாங்க. அதாவது அதோட ஃபுல் ஃபார்ம் என்னதுன்னா டேமேஜ் சப்ரஸருங்கிற ஒரு ப்ரோட்டீன் யூஸ் பண்ணி அந்த டிஎன்ஏ ஃபுல்லாக அதை சுற்றி கவர் பண்ணிக்கும். நெக்ஸ்ட் வேறு செல்ஸுக்கு அது வந்து அந்த டேமேஜையும் பொறுத்துக்கொள்ளும். ஸோ கதிர்வீச்சையும் இது பொறுத்துக்கொள்ளும். ஸோ இந்த கதிர்வீச்சு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்டுரும். அதுவும் அந்த மாதிரி கதிர்வீச்சு வந்து அந்த டிஎன்ஏ கொஞ்சம் பிரேக் பண்ணிச்சுன்னா இந்த டேமேஜ் சப்ரஸர் ப்ரோட்டீன் வந்து அதை டக்குன்னு ஹீல் பண்ண ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்பீஷீஸ், அதாவது கொஞ்சம் டார்டிகிரேட் ஸ்பீஷீஸ் வந்து அதோட டிஎன்ஏல டன்னுக்கு மாறும் போல் தண்ணி வெளியே அனுப்புதில்ல, அந்த தண்ணி வெளியே அனுப்பும் போல் அந்த தண்ணிக்கு பதிலாக டேமேஜ் சப்ரஸரும் வைக்கும். அண்ட் இன்னொன்று வந்து சுகர் ட்ரெஹலோஸுங்கிற ஒரு சுகரை வந்து சுற்றி போடும். அந்த சுகர் வந்து தண்ணிக்கு பதிலாக அதை வந்து வச்சு அதை மெயின்டைன் பண்ணிக்கும். ஸோ இது வந்து நார்மலாக தண்ணியும் இல்லாமல் ஏரும் இல்லாமல் வாழுன்னு சொல்கிறேன். அப்போலாம் ஸ்பேஸ்லேயும் வாழுமான்னு கேட்டிங்கன்னா ஸ்பேஸ்லேயும் அதால் வாழ முடியும். ஆனால் இந்த மாதிரி டன் ஸ்டேஜுக்கு மாறினுச்சு தான் அதால் ரொம்ப நிறையா வருஷத்துக்காக வாழ முடியும். ஆனால் இதோட ரியல் வாழ்நாள் வந்து ஒன்லி 3 to 30 months, அதாவது 2 years 4 years தான். ஆனால் இது நிறைய வருஷம் எப்படி வாழும்னா, இதே டன் ஸ்டேஜுக்கு மாதிரி அதோட மெட்டபாலிசமை குறைக்கும். ஸோ நார்மல் மெட்டபாலிசம்லேருந்து 0.01%க்கு மெட்டபாலிசமை குறைச்சி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி குறைக்கும் போது ஒரு சாவர ஸ்டேஜில் இருக்குமா. இப்போ வந்து அது திருப்பி ஏறணுன்னா ஏதாச்சும் ஒன்று தேவையில்ல, டீஹைட்ரேட் ஆகிடுச்சு, அப்போலாம் தண்ணி தேவை. ஸோ தண்ணி ஊற்றும் போல் அது வந்து தண்ணி கிடச்சோடனே ஹைட்ரேட் ஆகி திருப்பி உயிர் பெற்றுக்குது. ஸோ இது வந்து இதோட வீக்னஸ் என்னதான், அதே சொன்னது ஹீட்டு தான். ஸோ 150 செல்சியஸ் இன்னும் அதுக்கு கொஞ்சம் மேலே தான் இது தாங்குன்றேன். அண்ட் இது வந்து ஸோ இந்த மாதிரி இந்த டார்டிகிரேட்ஸ் வந்து ஒரு லாவா, அதாவது அது எவ்வளோ செல்சியஸில் இருக்குமோ அந்த லாவாவில் போட்டோன்னா அது செத்துரும். ஏன்னா அது ரொம்ப அதிகம் செல்சியஸ். ஸோ இது வந்து
ஃப்ரீசிங் டெம்பரேச்சர்லேயும் தாங்கும்னு. ஸோ அது எவ்வளோ ஃப்ரீசிங் டெம்பரேச்சர்னா ஆப்சலூட் ஜீரோன்பாங்க. அதாவது -273.15 செல்சியஸ் வரைக்கும் அதால் தாங்க முடியும். அதுக்கும் கொஞ்சம் மேலே தாங்க முடியும். ஸோ இப்போ வந்து ஆவிக்குரிய பாடத்துக்குள்ளே போகிறோம். ஜேம்ஸ் 1:12 யாராச்சும் படிக்க முடியுமா தமிழில்? யாக்கோபு. இதில் சொல்லியிருக்க மாதிரியே எப்படி வந்து இந்த டார்டிகிரேடு வந்து ஒரு இந்த மாதிரி டன் ஸ்டேட்டுக்கு மாறினோன்னே ஒரு அந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் தாங்குதோ, அதே போல் நம்மளும் உலகத்தில் வர சேலஞ்சஸ் எல்லாத்தையும் நம்மளும் தாங்கிக்கிட்டு ஆண்டவரோட 2ஆம் வருகை வரைக்கும் வெயிட் பண்ணும். ஏன்னா டார்டிகிரேட்ஸும் தண்ணி வர வரைக்கும் அது வெயிட் பண்ணும். நெக்ஸ்ட்டு ஒரு வசனம் பார்ப்போம். யோவான் 4:14. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். இதில் சொல்லியிருக்க மாதிரியே டார்டிகிரேட்ஸ்க்கு நான் இப்போ சொன்ன மாதிரியே தண்ணி கரைச்சோன்னா அதுக்கு உயிர் பெற்றுக்கொள்ளும். அதே போல் நம்மளும் ஆண்டவரோட ஜீவ தண்ணியாக அவரோட வார்த்தைகள், ஆவி, அவரோட வசனங்களில் தான் நம்மளும் பெற்றுக்கொள்ளும் போது நம்மளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மளும் ஒரு புது வாழ்க்கைக்குள்ளே போவோம். இன்னும் ஒரே ஒரு வசனம் பார்ப்போம். ஐசாயா 40:31. இந்த 2 வசனத்துக்கும் சொன்ன மாதிரி அது தண்ணி வர வரைக்கும் வெயிட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி தண்ணி வர வரைக்கும் அதால் 30 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியும். அதாவது ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணணும்னு தான் சொன்னேன். ஆனால் 30 வருஷம் வரைக்கும் இன்னும் அதுக்கும் மேலேயே வெயிட் பண்ண முடியும். அதே போல் நம்மளும் வெயிட் பண்ணி அது வெயிட் பண்ணுதா, அதே போல் அது வந்து வெயிட் பண்ணி தண்ணி கரைச்சோன்னே திருப்பி உயிர் பெற்றிருக்குது. அதே போல் நம்மளும் ஆண்டவர் 2ஆம் வருகை வரைக்கும் வெயிட் பண்ணி அவர் வந்ததுக்கப்புறம் புது பலன் அடைவோம். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையோருக்கும் நன்றி.